சின்னஞ்சிறியா குழந்தை ஒன்றை அழைத்து வந்தாரா? கடவுள் ஒரு நாள் கோவை நகரை தேடி வந்தாரா? சின்னஞ்சிறியா குழந்தை ஒன்றை அழைத்து வந்தாரா? சின்னஞ்சிறியா குழந்தை ஒன்றை சிறுதுளிதான் அந்த சிறு குழந்தை, பசுமையெல்லாம் தரவரும் குழந்தை, உங்கள் கைகளிலே வளரும் இளங்குழந்தை. உங்கள் கைகளில் ஒப்படைக்க இந்த அழகிய குழந்தையை அழைத்து வந்தேன். உங்கள் அன்பு அரவணைப்பில் வளரத்தான் இதுவரை இவளை வளர்த்து வந்தேன். உண்மையும் பரிவும் உள்ள மனிதர்களை உலகம் முழுவதும் தேடிப் பார்த்து கடைசியில் கோவையை தேர்ந்தெடுத்தேன். உங்கள் அயராத உழைப்புக்கும் மரியாதை தமிழுக்கும் பரிசாக இவளை கொண்டு வந்தேன். கோவை வாசிகளே, கேளுங்கள். தாவி வரும் இந்த சின்னஞ்சிறு தேவதை என் செல்ல மகள். சிறுதுளி என்பது இவளுடைய பெயர். சித்திரம் போல் சிரிக்கும் இவளை பத்திரமாக பாதுகாக்கும் பொறுப்பு உங்கள் ஒவ்வொருவருக்கும் உள்ளது. அது உங்கள் ஊருக்கும் நல்லது. கண்ணும் கருத்துமாய் இவளை காத்து வந்தால் இந்த மண்ணில் பசுமை மலர்ந்து செழிக்கும், தண்ணீர் பாய்ந்து ஏரிகள் நிறைக்கும், கோவையின் குளுமை மீண்டும் கிடைக்கும். சிறுதுளி என்கிற சிறு மலரை கொஞ்சி சீராட்டுங்கள் கோவை வாசிகளை. தன் பிஞ்சு பாதங்கள் பதிய நடந்து அவள் நீர்நிலைகளை வலம் வருவாள். நிரந்தரமான வளம் தருவாள். கோவையின் அரவணைப்பில் சிறுதுளி வளரட்டும். சிறுதுளி வளர்வதால் கோவை செழிக்கட்டும். இதுவே என் ஆசியும் ஆசையும். இதை செய்வீர்களா? சிறுதுளி கோவை நகருக்கு கடவுளின் பரிசு. நாளைய தலைமுறையின் நலனுக்காக நாம் நாளும் வளர்க்க வேண்டிய நம்பிக்கை நட்சத்திரம். தனியாக வந்தாலும் இந்த சிறுதுளி சிறுமி தனக்கென்று சில உயிர் தோழிகளை உருவாக்கத் தொடங்கிவிட்டாள். பசுமை, இயற்கை வளம், பாதுகாப்பான சுற்றுச்சூழல் என்ற பல தோழிகளை துணைக்கழைத்துக் கொண்டு கோவை முழுவதும் கும்மியடித்து விளையாட குதித்தோடி வருகிறாள் சிறுதுளி என்கின்ற தண்ணீர் தேவதை. நீங்களும் நானும் சிறு குழந்தைகளாக வளர்ந்த போது வழங்கப்பட்ட அத்தனை பராமரிப்பையும் வழங்குவோம் சிறுதுளிக்கு. உலகின் அத்தனை சுவையான நீர் வளங்களிலும் 2வது இடத்தை எட்டிய சிறுவாணி லட்சக்கணக்கான இல்லங்களின் தாகம் தீர்க்கும் அமுத சுரபியாய் அமைந்ததே. அதன் பெருமைகளை மீட்டெடுக்க புறப்பட்டிருக்கிறாள் சிறுதுளி. பசுமையின் பட்டாடை போர்த்திய மேற்குமலை தொடர்ச்சி பருவமழையின் தாய்மடியாய் திகழ்ந்ததே. பக்கத்து மாவட்டங்கள் பொறாமைப்படும் சுகமான சீதோஷ்ணம் தந்ததே. நமது மண்டலத்தின் நவரத்தினங்களான 9 குளங்களும் நிலத்தடி நீரின் ஊற்று கண்ணாயிருந்து ஊட்டம் அளித்ததே. இவையெல்லாம் கோவைக்கென்றே இருந்த செல்வங்கள், இடையில் எங்கோ தொலைந்த செல்வங்கள். அவற்றை தேடி எடுத்து தரும் வரைக்கும் ஓயமாட்டாள் சிறுதுளி. சிறுதுளி கடவுள் பெற்றெடுத்த குழந்தை, கோவை மாவட்டம் தத்தெடுத்த குழந்தை. கடந்த ஆண்டு இதே நாளில் சில கனிவான உள்ளங்கள் இந்த குழந்தையை காத்து வளர்ப்பதன் மூலம் கோவையை காக்க முடிவெடுத்தன. சிறுதுளி அறங்காவலர்களின் பொறுப்புமிக்க அரவணைப்பிலும் தன்னலம் கருதாத பல நல்ல உள்ளங்களின் உயராத உழைப்பிலும் சிறுதுளி வலிமை மிக்க மக்கள் இயக்கமாய் வளர்ந்திருக்கிறது. சிறுதுளி 4 அம்ச திட்டம் ஒன்றை நிறைவேற்றும் திசை நோக்கி வேக வேகமாய் நகர்ந்து கொண்டிருக்கிறது. மாநகரின் தண்ணீர் தேவைகளில் 40% வரை நிறைவேற்றும் விதமாக மழை நீரை சேமித்து பராமரித்து விநியோகிப்பது. கோவையிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும்
மீண்டும் பசுமையை உருவாக்குவது, கோவைக்கே உரிய சுகமான சீதோஷ்ணத்தை மீட்டெடுப்பது, கழிவு நீரை சுத்திகரித்து விவசாயத்திற்கும் பிற தேவைகளுக்கும் பயன்படுத்துவது, திடக்கழிவுகளால் மாநகரின் சுற்றுச்சூழல் மாசடையா வண்ணம் திடக்கழிவு மேலாண்மை மூலம் அவற்றை அகற்றுவது. பிறந்து 1 வயது நிறைந்த சிறுதுளி தன் எழுச்சி பயணத்தில் அடடா, இதற்குள் எத்தனை மைல் கற்களை எட்டியிருக்கிறது. வரலாற்று சிறப்பு மிக்க நீர்நிலையாகிய சிறுதுளி சுத்திகரிக்கப்பட்டு தென்மேற்கு பருவமழைக்கு தயார் நிலையில் உள்ளது. பலப்படுத்தப்பட்ட கரைகளுடன் புத்துயிர் ஊட்டப்பட்டு 20.70 கோடி லிட்டர் தண்ணீரை ஏற்றிக்கொள்ள தயார் நிலையில் உள்ளது கிருஷ்ணாம்பதி குளம். செல்வம்பதி குளம் சீரமைக்கப்பட்டு 23.90 கோடி லிட்டர் தண்ணீரை பராமரிக்கும் திறனோடு உருவாக்கியுள்ளது. குமாரசாமி குளம் 75 ஏக்கர் பரப்பளவுக்கு விரிவுபடுத்தப்பட்டு 21.25 கோடி லிட்டர் கொள்ளளவுக்கு தயார் நிலையில் உள்ளது. நரசம்பதி குளம் மாநகருக்கு 20.80 கோடி லிட்டர் அளவுக்கு கூடுதல் நீரை கோவைக்கு வழங்கும் விதமாய் சீரமைக்கப்பட்டுள்ளது. மற்றும் வாளாங்குளம், பெரிய குளம், செல்வ செந்தாமணி குளம் மற்றும் குறிச்சி குளம் இவ்விடங்களில் வேலை முடியும் நிலையில் உள்ளது. பயிரிடுதல், தீமை விளைவிக்கும் அசுத்தங்களை நிரப்புதல் ஆகியவை தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளன. இத்தனையும் சிறுதுளியின் 1 வருட உழைப்பில் சாத்தியமாகியுள்ளன. கோவை மாநகரில் நாளொன்றுக்கு 500 - 700 டன் வரை திடக்கழிவுகள் சேர்ந்திருக்கும் சூழலில் இது கோவையின் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது. இதை எதிர்கொள்ளவும் புறம் தள்ளவும் சமூகத்தின் பல தரப்பினரும் சங்கமிக்க வேண்டியிருக்கிறது. உங்களுக்காக உங்கள் ஆதரவுடன் சிறுதுளி இயக்கத்தை முன்னெடுத்துச் செல்லும் நாங்கள் உங்களிடமிருந்து ஊக்கம் பெறுகிறோம். உடன் பணியாற்றுவோரிடமிருந்து வழிகாட்டுதல் பெறுகிறோம். தொழில்நுட்பத்திலிருந்து செயல்முறை பெறுகிறோம். கொடையாளர்களிடமிருந்து உதவி பெறுகிறோம். கடவுளிடமிருந்து இதற்கான சக்தியை பெறுகிறோம். கண்ணும் கருத்துமாய் சிறுதுளியை வளர்ப்போம். நம் கனவை நினைவாக்க நமக்கு நாமே துணையிருப்போம். கடவுள் ஒரு நாள் கோவை நகருக்கு மீண்டும் வருவாராம். வளர்ந்து நிற்கும் சிறுதுளி கண்டு வாழ்த்துகள் சொல்வாராம். கடவுள் ஒரு நாள் கோவை நகருக்கு மீண்டும் வருவாராம். வளர்ந்து நிற்கும் சிறுதுளி கண்டு வாழ்த்துகள் சொல்